ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேர்ட்ஸுக்கு என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக ஸ்ப்ரவுட்ஸ்ன்னு சொல்லுவோம், முளைக்கட்டின பயிர். ஸோ அது ஃபுல்லாக வைக்க போகிறோம். ஸோ இதில் என்ன இருக்குது முக்கியமாக போட்டிருக்கோம் அப்படின்னா, நல்லா பார்த்திங்கன்னா தெரியும், கோதுமையும் முளைச்சிருக்கு, அதே மாதிரி சுண்டலும் முளைச்சிருக்கும், அதே மாதிரி பாசிப்பயிறு, பச்சைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதாங்க இன்றைக்கி நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்க போகிறோம். இன்றைக்கி எப்போயும் நார்மலாக ஊற வச்சு நான் கொடுப்பேன். இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸாக மாற்றியும் கொடுப்பேன். இது எப்படின்னா, இதை மிக்சியில் நான் அடிச்சிடுவேன். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிக்சியில் ஒரு ரெடியாக அடிச்சுட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பேர்ட்ஸுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் அப்டேட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருவோம், அங்கே நம்ம காலில் லிங்க் தரேன் பாருங்கள் கண்டிப்பாக. அதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிக்கன் இறங்கியிருக்கு நம்மக்கிட்ட. காக்டெயில்ஸில் இறங்கிட்டுருக்கு, ஸோ பஜ்ஜீஸ்லேயும் இறங்கியிருக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணுறதுக்காக தான் இப்போ என்ன பண்ணுறேன், ஸ்ப்ரவுட்ஸாக மாற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரவுட்ஸாக கொடுக்குறேங்க. அதே மாதிரி கிளைமேட்டும் இப்போ பார்த்திங்கன்னா வெயில் அடிக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், வெயில் அடிச்சிட்ருக்கு. ஸோ அதனால் அதுக்கேற்றாப்புல நம்ம இப்போ ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கிளைமேட் டல்லாக இருந்தால் தான் இந்த மாதிரி சாஃப்ட் ஃபுட்ஸ் கொடுத்தீங்கன்னா டைஜஷன் ரொம்ப கம்மியாக மெல்ல நடக்கும். ஸோ அதனால் நம்ம இப்போ இந்த வெயில் டைமில் கண்டிப்பாக அந்த ஸ்ப்ரவுட்ஸை கொடுத்துடணுன்றதாகவே ஒரு நாள் ஆச்சு இந்த ஸ்ப்ரவுட் ஆகிறதுக்கு. கிட்டத்தட்ட 1.5 நாள் ஆயிடுச்சு. நல்ல ஸ்ப்ரவுட்டாக சூப்பராக மாறிடுச்சு, நல்லா முளைக்கட்டிடுச்சு. ஸோ அதை இப்போ கொடுத்துரும் பேர்ட்ஸுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக நம்மளுடைய சாஃப்ட் ஃபுட்ஸ் எல்லாத்தையும் வச்சாச்சு. ஸோ இது நிறைய இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலனியில் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற நெஸ்ட் ஹவுட்ஸு. ஸோ அதுகளுக்காக வைக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக இவ்வளோ நிறைய வைக்க மாட்டேன். இப்போ சிக்ஸ் இருக்கிறனால ஸோ அந்த சிக்கும் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த பெரிய பெரிய தட்டெல்லாம் காக்டெயில்ஸ் ஆஃப்ரிக்கன்ஸ் வச்சோன்னா கவுத்தாது தட்டை. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிறது. அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா இங்கேயும் இருக்குது ஃபுட்டு, இது கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி மிக்சியில் மொத்தமாக நான் போட்டு அடிச்சுட்டு, கண்டிப்பாக நீங்கள் வைக்கும் போது ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கையில் வைக்கக்கூடாது எடுத்து. ஏன்னா நம்ம கையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக சாஃப்ட் ஃபுட் கெட்டு போயிடும். அதே மாதிரி இந்த சாஃப்ட் ஃபுட்டில் செட்கட்டும் சேர்த்து கலந்துருக்கேன். ஸோ அதனால் எப்போயுமே நான் கலக்கிறது தான் செட்கட்டு பற்றி தெரியாதவங்க நான் கார்டில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். ஸோ அதை பற்றி நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம வச்ச சாஃப்ட் ஃபுட்டை ஃபுல்லாக சாப்பிட்டுட்ருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நல்லா பார்ப்பீங்க. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், நம்ம அந்த இந்தியன் ஷோ அதுதான் நான் சொன்ன அந்த இந்தியன் ஷோ கிராஸ் அதே மாதிரி அந்த பக்கம் அந்த எல்லோ ஃபேஸ் ஷோ, அது ஏஜ் கொஞ்சம் கம்மியால சைஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இதுவும் ஒரு ஷோ கிராஸ், அடல்ட் ஃபீமேலு. ஸோ நம்ம ஆஃப்ரிக்கன்ஸு அவங்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி காக்டெயில்ஸும் சிக்கு இறங்கியிருக்கு. ஸோ அவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பஜ்ஜீஸும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸ்லாம் பயப்படாமல் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க சாம. அதே மாதிரி கீழேயும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ்.